இந்த ஹெலிகாப்டர் ஓட்ட நீங்க யூஎஸ்லாம் போக தேவையில்லைங்க, நம்ம டிப்டாப்லயே அவைலபிளா இருக்கு. இந்த சென்சார் ஹெலிகாப்டர் ரீசார்ஜபிள், இதோட சி டைப் சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஒரு கண்ட்ரோலரும் வந்துருங்க. இந்த ஹெலிகாப்டரோட ஹைலைட்டே மோஷன் சென்சார் தாங்க. ஹெலிகாப்டர் ஆன் பண்ணிட்டு அடியில கை வச்சீங்கன்னா மேல பறக்கும். இந்த ஹெலிகாப்டருக்கு நீங்க பைலட் ஆகணும்னா நம்ம டிப்டாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.